வெல்கம். உங்களுக்காக இப்போ ரொம்ப ஹெல்த்தியான முகத்துக்கும் முகப்பொலிவுக்கும் முடி வளர்ச்சிக்கும் உதவக்கூடிய கருவேப்பிலை சட்னி தான் நம்ம இப்போ உங்களுக்காக செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு மிளகா, பச்சை மிளகா ஒரு 3 எடுத்துக்கோங்க. ஒரு 4 பல் பூண்டு எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் துருவின தேங்காய் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை நான் கழுவி வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கல் உப்பு, இப்போ சால்ட்டெல்லாம் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் இதை தாளிக்காதே சாப்பிட்டா உங்களுக்கு ஹெல்த்தியான உணவாக இருக்கும் இது. தேங்க்யூ விவர்ஸ்.